हेलो फ्रेंड्स, वेलकम बैक टू अवर चैनल बेबल फेदर स्टडीज। अरुण इनके ना वीडियो पाक पड़ो पता हव टू मेक ग्राफिक्स सिनेमैटिक लिरिक्स एडिटिंग पाक पड़ो कैंड मास्टर। सो कंपा ईसिया वीडियो स्किपन पाँगें नया टिप्स अंड ट्रिक्स पड़े अदमें अलेट मोशन वीडियो नया पाँच प्ले लिस्ट से चेकें कंपा चेनल चेक पड़ी पाँगें इतना वही मरकाम सब्सक्राइब बेल आइकन क्लिक पड़ी चुके मरकाम वीडियो को लाइक पड़ूंगा कंपा पिड़ों फर्स्ट स्टेप पाती है गूगल पे सर्च पड़ेंगे सालक्ट पड़को अट्ठे लिरिक्स वेमो चूस पड़ा इनके लिरिक्स वेणुना अब मैं पड़ना सेलेक्ट पड़े कापी पड़ी करें कापी पड़े पड़े पिक्सल पिक्सल कंपा गूगल अवेलबिटे डनलोड पड़को इन पड़ना पाती इंटरफेस इपड़ी पड़ें की पाती लेयर आप्शन पाँगें क्लिक पड़ेंगे क्लिक पड़े पड़ेंगे कलर चूस पड़ो कलर आप्शन पे ब्लैक चूस पड़ा नंब ब्लैक चूस पड़े ब्लैक चूस पड़े इन पड़ पा पाती टेक्स्टर न्यू टेक्स्टें डबल टैप पड़ेंगे डबल टैप पड़ी कैंसल पड़ेंगे कैंसल पड़े कापी पड़ा पे अंत लिरिक्स पेस्ट पड़ा इतमी पेस्ट पड़े पड़ूंगे आप्शन पाती क्लिक पड़ेंगे क्लिक पड़े पड़ेंगे फॉन्ट फॉन्ट वो चूस पड़ो इंबा फॉन्ट चूस पड़ी कुछ बोल्डा इतमी चूस पड़ी अपनी अलेन पड़ा अलेन पड़ी इतमी क्लिक पड़ी अलेन पड़ा इम्बा देवान अलेन इतमी अलेन पड़ी करें अलेनमेंट पड़ेना रिलेटिव पोसीशन पाँगें रिलेटिव पोसीशन सोल्ड क्लिक पड़ेंगे क्लिक पड़े सेन्टर वो करेक्टा अलेन पड़ी सेन्टर वो मेरी अब मुझे अब पड़ा एक्सपोर्ट पड़ा सेव ऑप्शन पड़ेंगे सेव इमेज को अल्ट्रा वे अल्ट्रा वो सेव टू गैलरी को ऑटोमेटिक सेव आचा फर्स्ट स्टेप मुझे पिक्सल लैब वो इतमी एडिट पड़ी फर्स्ट स्टेप मुझे सेकंड स्टेप पाक पाती कैंड मास्टर ओपन पड़ी ओपन पड़े रेश्यो चूस पड़ो ना 16:9 चूस पड़ी करें चूस पड़े इन लिरिक्स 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 एला लिरिक्स पड़ी पिक्सल लैब मूल्यों एडिट पड़ी अब पड़ पा इं वो इंपोर्ट पड़पर इतना इंपोर्ट पड़े बाहर ना वो अभी पड़ीये सांग्स देवयोल्ला लिरिक्स तनि तनिया पड़ो लिरिक्स और लाइन अंतन पड़ी पिक्सल लैब मूल्यों पड़ी ना वो ब्लैक स्क्रीन मारे एडिट पड़ी अभी चूस पड़िया एडिट पड़ मुझे अपना पड़ पा पाती इनमें ना नम्ब क्रियेटिविटी नम्बर लेवल ना पड़पर वे लेवल को इनमें कुछ आर्व सीरियसा कुछ जालिया पांग इतना पड़ पा पाती ना स्क्रीन कटिकटी ट्रांसिशन अनीमेशन एफक्टूल डनलोड पड़ी वो पड़ूंग स्क्रीन शाटें वीडियो पात मुड़े अंत स्क्रीन शाट पात नहीं पड़ूंगा डनलोड पड़ी एडिट पड़ेंगे सर तर्ड स्टेप पाक पाती जूम पड़ी वो प्लस ऐकन ना पाती जूम प्लस ऐकन क्लिक पड़ेंगे क्लिक पड़े डनलोड पड़े डनलोड पड़ी एफक्टा सफक्टे डनलोड पड़ी डनलोड पड़े अफक्टो एंमारी एफक्टो पिछड़ी एफक्ट वो आड पड़ो ना एक्सलेशन उन्होंने आड पड़ी करें इतमी आड पड़ी वो अदारे और प्लस ऐकन पड़ेंगे एफक्ट वो आड पड़ी वो डिफ्रेंट डिफ्रंटा पड़ेंगे वरें पड़ा इनको स्ट्रोम मिन्नल अंतमारी एफक्ट वाँ पाँच लाइटिंग ग्लिचन को क्लिक पड़ेंगे क्लिक पड़े पाती मिन्नल मारे वो मिन्नल मारे वह एफक्ट होना लिरिक्स लिरिक्स वो चेंज आगे मारे पाक रोम अट्राक्टिव ट्रे पड़ी पांग अदार ग्लिचन नया कंपा ट्रे पड़ेंगे नया शेकन ना पांगे एफक्ट कंपा ट्रे पड़ेंगे पाक सीमाटिक्लुक कम रोम एप्ली कैंड मास्टर रोम कष्ट ईसिया मुड़चल अगर सोलें ना अड़ स्टेप पाती फोर्त स्टेप इतमी पड़ी तर्ड स्टेप पड़ी इलामें ट्रांसिशन वो लिरिक्स एफक्ट आड पड़को फोर्त स्टेप एपड़ी पाती अब ग्राफिक्स आड पड़ा मोदी पाता विएफएक्स अंतमारे पाता पाती ग्राफिक्स मोशन ग्राफिक्स मारे एपी एडिट पड़ना पाकपो इारें क्रियेटिविटी पर क्रियेटिविटा को ग्राफिक्स आड पड़ी लेयर पे ओवर लीन क्लिक पड़ेंगे क्लिक पड़े पाती ओवर लीन ना ओवर लीस कल मुझा उठा अनीमेशन ओवर ली कुछ अट्राक्टिव इमेज के बेक्रउंड इमेज को एपड़ी चूस पड़ो ना वो पवर्स पवर्स क्लिक पड़ी करें क्लिक पड़े फर्स्ट अंदर ओवर ली क्लिक पड़ा क्लिक पड़े पाती आड आज चिन्ह अंदर क्लिक पड़ी कुछ लार्जा पाती एफक्ट क
பார்த்துங்க, பொறுமையாக பாருங்கள் இந்த மாதிரி எஃபெக்ட் கிடைக்குதா. அதாவது இந்த இதுதான் ஓவர்லே. இந்த மாதிரி என்ன பண்ணுங்கள், ட்ரான்ஸிஷன் சேஞ்ச் ஆகும்ல, அதாவது ஒரு ஒரு லிரிக்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும்போது இதுமாதிரி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்க என்ன ஆகும்னா, ஹோ உங்க என்னென்ன வேறு லெவலில் கைன் மாஸ்டர் யூ பண்ணல, வேறு எடிட் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், இப்போ நாங்கள் ப்ளே பண்ணி கட்ட பாருங்கள் பார்த்தீங்களா. அதாவது ட்ரான்ஸிஷன் எப்போ சேஞ்ச் ஆகுதோ அந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு அனிமேஷன் ஓவர்லே கொடுத்தீங்கன்னா பார்க்க கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். பண்ணிடுங்க, இப்போ அடுத்த ட்ரான்ஸிஷன் வந்து அடுத்த ஓவர்லே ஆட் பண்ணலாம். பாருங்கள் அதேமாதிரி போயிட்டு லேயர் போயிட்டு ஓவர்லே போயிட்டு அடுத்த ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் க்ரீன் கலர் இதுமாதிரி கொடுக்கலாம், இல்லைனா நீங்கள் அதையே கொடுக்கலாம் கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இன்ஃபினிட்டி பிரைட்னஸ் சொல்லிட்டு ஒன்று இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும், அதாவது இந்த மாதிரி பெருசாக வந்துடுச்சு. இப்போ நான் ப்ளே பண்ணி பாடுறேன், ப்ளே பண்ணி கட்ட பாருங்க பார்த்தீங்களா. உங்களுக்கு இந்த மாதிரி பாருங்கள், ஐ வில் நெவர் பீன் சொல்லும்போது கரெக்டாக வந்து கிராஸ் ஆகி போகிற மாதிரி இருக்குது. பார்க்க ஆசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இந்த மாதிரி. அதாவது ஒரு ஒரு ட்ரான்ஸிஷன் சேஞ்ச் ஆகாமல் வச்சுக்கலாம், இல்லைனா உங்களுக்கு வந்து ஒரு லிரிக்ஸ் இருக்குது, அதாவது டிப்ஸ் மட்டும் சொல்லிடுறேன், ஒரு லிரிக்ஸ் இருக்குது ஆனால் சொல்லு பாடிட்டு இருக்கும்போது அடுத்த லிரிக்ஸ் வருது என்ன பண்ணுங்கள், அதே மாதிரி ஒரு லேயர் ஆப்ஷன் போயிட்டு டெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. டெக்ஸ்ட் நான் சும்மா நம்ம சேனல் நேம் கொடுத்துக்கிறேன். இப்போ நம்ம கொடுத்துட்டு இப்போ லிரிக்ஸ் மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இங்கே லிரிக்ஸ் வந்துருச்சு, அதாவது உங்களுக்கு அந்த மாதிரி லிரிக்ஸ் அந்த மாதிரி ஃபாண்ட் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மாதிரி ஃபாண்ட் அதே அந்த மாதிரி ஃபாண்ட் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மாதிரி சூஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு லிரிக்ஸ் வருது, ஒரு லிரிக்ஸ் இன்னொரு லிரிக்ஸ் ஆட் பண்ணால் இந்த மாதிரி மாதிரி கொடுத்துக்கிட்டு இதுக்கு ஒரு அனிமேஷன் லேயர் அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க சரிங்களா. அது ஒரு டிப்ஸ் மாதிரி வச்சுக்கோங்க, நான் வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும் உங்களுக்கு நீங்கள் எடிட் பண்ணும்போது. ஏன் நான் சொல்கிறேன்னா இப்போ பாருங்களேன், நான் ப்ளே பண்ணி காட்டுறேன், ஒரு லிரிக்ஸ் வருது சேர்ந்து அடுத்த லிரிக்ஸ் டக்குன்னு உங்களுக்கு ட்ரான்ஸ்லேஷன் பண்ண வேணாம் அப்படி தோணுச்சுன்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்கள் நான் ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அடுத்த லிரிக்ஸ் இப்படி வருது, வந்துட்டு இங்கே ஒரு லிரிக்ஸ் வர மாதிரி. அப்போ இங்கே ஒரு லிரிக்ஸ் வருதா, இங்கே ஒரு லிரிக்ஸ் வரமாதிரி என்ன பண்ணுங்கன்னா அனிமேஷன், அதாவது நான் சொன்னேன் ஓவர்லே அனிமேஷன் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, ஓவர்லே போங்க, அங்கே போய்ட்டு என்ன பண்ணுங்கள் அனிமேஷன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அனிமேஷன் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன் போயிட்டு, இப்போ பாருங்கள் இந்த மாதிரி அனிமேஷன் நான் கொடுத்துக்கிறேன் பாருங்கள், நான் ப்ளே பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி வந்துட்டு அப்படி கொஞ்சம் அந்த அனிமேஷன் வந்து லேயர் இப்போ வந்து கொஞ்சம் இதுமாதிரி வர மாதிரி அனிமேஷன் லேயர் இப்படி வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் அனிமேஷன் வர மாதிரி நல்லாயிருக்கும், அதுக்காக நான் சொல்கிறேன். இந்த மாதிரி என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு லேயருக்கும் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி அனிமேஷன் கொடுத்து இது மாதிரி பண்ணிக்கோங்க. நான் எடிட் பண்ணது பார்த்தீங்கன்னா 5 hours அந்த இது மட்டும் எடிட் பண்ணேன், டைம் எடுத்து பண்ணணும் அப்படிலாம் இல்லை, நான் ரொம்ப டைம் எடுத்து கொஞ்சம் சின்சியராக பண்ணேன், அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ டைம் கம்மி ரொம்ப உங்கள் அட்ராக்டிவ் நீங்கள் க்ரியேட்டிவிட்டி பொறுத்து தான் இருக்குது எடிட்டிங்கை சொல்ல போனால். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ க்ரியேட்டிவிட்டாக சொல்லிட்டு பொறுமையாக உட்காந்து ரீட் பண்ணுறீங்களா, கண்டிப்பாக அவுட்புட் வேறு லெவலில் வரும் சரிங்களா. இப்போ என்ன பண்ணிடுங்க, இதை வந்து இந்த மாதிரி எடிட் பண்ணி முடிச்சிருங்க. எடிட் பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணுங்கள், மொத்தமாக எக்ஸ்போர்ட் பண்ணிடுங்க. மொத்தமாக எல்லாமே எல்லா ட்ரான்ஸ்லேஷன் ஆட் பண்ணிவிட்டு, சாங்ஸ் ஆட் பண்ணிவிட்டு, அது மாதிரி சோன் எல்லாம் கிராஃபிக்ஸ் அதெல்லாம் கிராஃபிக்ஸில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு இதெல்லாம் பண்ணிடுங்க. இந்த பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் பண்ணலன்னு கோச்சிக்காதீங்கடா, பண்ணேன்னு நான் பண்ணினா சத்தியமாக டைம் எடுத்துடும், ரொம்ப போர் அடிச்சிடும் உங்களுக்கு, அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி நான் சொல்லி கொடுத்தேன்னா இதுதான் டிப்ஸ், இந்த மாதிரி டிப்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு அனிமேஷன் ஒரு ஒரு லிரிக்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம், ரொம்ப கஷ்டம்னா இல்லை சரிங்களா. இது மாதிரி பண்ணி முடிச்சப்புறம் என்ன பண்ணுங்கள், எக்ஸ்போர்ட் பண்ணிடுங்க சரிங்களா. இது மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு ஒரு பிளாக் ஸ்க்ரீனே வரும், நான் என்ன பண்ணிடலாம்னா அடுத்த ஸ்டெப் சொல்கிறேன். அது எக்ஸ்போர்ட் பண்ணதுக்கப்புறம் அடுத்த ஒரு நியூ ப்ராஜெக்ட் கிரியேட் பண்ணுங்கள். கிரியேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னென்ன இமேஜ் தேவையோ அது மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எனக்கு இந்த இமேஜ் தேவைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்கிறேன், நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி முடிச்சுட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, அதே மாதிரி சொன்ன ட்ரான்ஸ்லேஷன் எஃபர்ட் சொன்னேன்ல, அதே மாதிரி இங்கேயும் ஆட் பண்ணிக்கலாம். நான் அதுமாதிரி ஆட் பண்ணிக்கிறேன், இங்கே ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இங்கேயும் போயிட்டு அடுத்த ஒரு ட்ரான்ஸ்லேஷன் ஏதாச்சும் புதுசாக இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன் சரிங்களா. இந்த மாதிரி ட்ரான்ஸ்லேஷன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் நான் வந்து எடிட் பண்ணோம்ல அந்த அனிமேஷன், இது பிளாக் ஸ்க்ரீன் எடிட் பண்ணோம்ல, அது வந்து இம்போர்ட் பண்ணிட்டேன். இம்போர்ட் பண்ணிட்டு இவன் என்ன பண்ணிடலாம், ஃபுல் ஸ்க்ரீன் வச்சிடலாம். இந்த மாதிரி ஃபுல் ஸ்க்ரீன் பண்ணிடலாம். பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா பிளெண்டிங் இருக்கும், பிளெண்டிங் ஆப்ஷன் போங்க. பிளெண்டிங் போயிட்டு என்ன பண்ணுங்கள், ஸ்க்ரீன் கொடுங்க, இல்லைனா லைட்டன் இருக்குல்ல, அதை லைட்டன் கொடுங்க, இல்லைனா ஸ்க்ரீன் கொடுங்க. மோஸ்ட்லி லைட்டுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தெரியும், ஸ்க்ரீன் வந்து கிராஃபிக்ஸ் நல்லா தெரியும். ஸோ உங்களுக்கு எதுவும் பிடிச்சிருக்கோ அது மாதிரி சாய்ஸ் வச்சு வச்சுக்கோங்க சரிங்களா. இப்போ நான் வந்து இது மியூட் அமைச்சிக்கிறேன், மியூட் சவுண்டை குறைச்சிட்றேன் சரிங்களா. சவுண்ட்லாம் குறைச்சிட்டேன், ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும், பார்க்க நல்லாயிருக்கும் பாருங்கள். நான் ரொம்ப டைம் எடுத்து எடிட் பண்ணேன், நீங்கள் எவ்வளோ எவ்வளோ டைம் எடுத்து பண்ணுறீங்களோ பார்க்க நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும். லிரிக்ஸு ரொம்ப ஈஸி தான் பாருங்க, இதுதான்
ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி கண்டிப்பாக டைம் எடுத்து பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பண்ணுறீங்களோ, ரொம்ப அதாவது அனிமேஷன் மட்டும் தான் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா எஃபர்ட்னு இருக்குது, ஓவர்லேன்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. போயிட்டு கொஞ்சம் நீங்கள் உன்னால் எவ்வளோ எவ்வளோ க்ரியேட்டிவாக கொண்டு வர முடியும் கண்டிப்பாக கொண்டு வாங்க, உங்களால் கண்டிப்பாக முடியும். ஏன் கொண்டு வரணும்னு சொல்கிறேன்னா, நீங்கள் எவ்வளோ எவ்வளோ கொண்டு வரீங்கன்னா, நீங்கள் வச்சு பேஜ் வச்சுருப்பீங்க கண்டிப்பாக, இன்ஸ்டாகிராம் வச்சுருப்பீங்க, என்ன ஹெலோ ஆப் வச்சுருப்பீங்க, அதில் வந்து கண்டிப்பாக அட்ராக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக நிறைய பேர் வருவாங்க, சரிங்களா? ஓகே கைஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், லைக் பண்ணாமல் இப்போ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நிறையா போட்டிருக்கோம், யூனிக்காக வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இப்போ சேனலை செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ போட்டிருக்கோம். அப்புறம் இன்ஸ்டாகிராம் ஹெலோ ஆப்னு சொல்லிட்டு எல்லா லிங்க்கும் கீழே இருக்குது, கண்டிப்பாக டெஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். அதுலேருந்து உங்கள் வீடியோ பெறுவது எப்படி இருக்கும்? தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங், பை, டாடா.